ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। अष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्ति भवते नैस्तिकी. நாம் இன்னைக்கு எத்தனாவது சாப்டர் படிக்கிறோம்? நம்ம ஹரே கிருஷ்ணா 11 மாதாஜி 11th சாப்டர் 11 11ல நம்ம எத்தனாவது ஸ்லோகம்? 8வது ஸ்லோகமா? 11 8வது ஸ்லோகம் சொல்லித்தாங்க. ஓகே. எஸ் ஆமா, கரெக்ட். டோன்ட் சப்ளை. ஓகே, யூ ஹேவ் டு வெயிட். டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆமா, ஃபைன். ஓகே. अहो सनादा भवता संयद्वयं त्रैविष्टबाणाम् अविदूरदर्शनम् प्रेमस्मिता स्निग्ध निरीक्षणानं पश्येम रूपं तव सर्वसौभगम्. எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஒன்லி மொழிபெயர்ப்பு, பொருளுரை மட்டும் வாசி. நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. அஹோ சன்னதா பவதா ஸ்மயத்வயம் த்ரைவிஷ்டபானம் அபிதூர தர்சனம் பிரேமஸ்மித ஸ்னிக்த நிரீக்ஷணானம் பஸ்யேம ரூபம் தவ சர்வ சௌபகம். ஓ மொழிபெயர்ப்பு, பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஓ பெருமானாகிய தாங்கள் ஸ்வர்க்கவாசிகளை காணச் செய்வது கூட மிகவும் அரிதாகும். எனவே இன்று உங்கள் முன்னிலையில் உங்களுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பது எங்களுடைய நல்ல திருஷ்டமாகும். அன்பான பார்வைகளை கொண்ட உங்களுடைய புன்னகை முகத்தை காண்பது இன்று எங்களுக்கு சாத்தியமாயிற்று. சர்வமங்களம் நிறைந்த உங்களுடைய திவ்யமான உருவத்தை இப்பொழுது எங்களால் காண முடிகிறது. பொருளுரை. பகவானின் நித்தியமான சுய ரூபத்தை தூய பக்தர்களால் மட்டுமே காண இயலும். பகவான் ஒருபோதும் அருவமானவர் அல்ல, மாறாக அவர் பரமபுருஷ பகவான் ஆவார். பக்தி தொண்டால் அவரை நேருக்கு நேராக தரிசிக்க முடியும். இந்த தரிசனத்தை பெறுவது உயர் கிரகவாசிகளுக்கும் சாத்தியமல்ல. பிரம்மாவும் வேறு தேவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சமான பகவான் விஷ்ணுவை கலந்தாலோசித்து விரும்பும் போது பார்க்கடலின் கரையிலுள்ள வெண்மையான நிலத்தில் ஸ்வேத தீபம் சயனித்திருக்கும் அவருக்காக அங்கு அவர்கள் காத்திருக்க வேண்டும். இப்பிரபஞ்சத்தில் உள்ள பார்க்கடலும் ஸ்வேத தீப கிரகமும் வைகுண்டலோகத்தின் நகல்களாகும். பிரம்மதேவராலோ இந்திரனை போன்ற தேவர்களாலோ சேத தீபம் எனப்படும் இந்த தீவுக்குள் நுழைய முடியாது. ஆனால் அவர் பார்க்கடலில் கரையில் நின்று ஷீரோத கசாயி விஷ்ணு எனப்படும் பகவான் விஷ்ணுவிடம் அவர்களுடைய செய்தியை
தெரிவிக்க இயலும். எனவே பகவானை அவர்கள் காண்பது அரிதாகும். ஆனால் துவாரகாவாசிகள் பலநோக்கு கர்மம் மற்றும் மனக்கற்பனையான தத்துவம் ஆகியவற்றின் களங்கம் சிறிதும் இல்லாமல் தூய பக்தர்களாக இருப்பதால் பகவானின் அருளால் அவரை நேருக்கு நேராக அவர்களால் காண முடிகிறது. இது ஜீவராசிகளுக்கும் சுயமான உண்மை நிலையாகும். பக்தி தொண்டால் மட்டுமே கண்டுபிடிக்கக்கூடிய நமது இயற்கையான ஆதார நிலையை விழிப்புறச் செய்வதால் இதை அடைய இயலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யர்ஹி அம்புஜா சாபசார கோபவான் குருன் மதுன் பாத சுக்ருத திஷ்ருஜயா தத்ராப்த கோடி பிரதிமஹ ஷனு பவேத் ரவிம் விநாஷ்னோர் இவனஸ் தவாச்சுதஹ. மணிமேகலை மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. தாமரை கண்களை உடையவரே, உங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் சந்திக்க நீங்கள் மதுராவிற்கோ விருந்தாவனத்திற்கோ அல்லது ஹஸ்தினாபுரத்திற்கோ சென்றுவிடும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளைப் போல் காணப்படுகிறது. குறையற்றவரே, அச்சமயத்தில் சூரியன் இல்லாததை போல் எங்களுடைய கண்கள் பயனற்று போகின்றன. பொருளுரை. கடவுளின் இருப்பை பற்றி ஆராய்ந்து முடிவு செய்வதற்கு கருவியாக உள்ள நமது ஜட புலன்களை பற்றி நாம் பெருமைப்படுகிறோம். ஆனால் நம்முடைய புலன்கள் குறையுடையவை என்பதை நாம் மறந்து விடுகிறோம். குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே அவை இயங்குகின்றன. உதாரணத்திற்கு நம் கண்களை எடுத்துக்கொள்வோம். சூரிய ஒளி உள்ளவரை நம் கண்களால் ஓரளவிற்கு பயனுண்டு. சூரிய ஒளி இல்லை என்றால் இக்கண்களால் பயன் இல்லை. பரம சத்தியமும் ஆதி புருஷருமாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியனுக்கு ஒப்பிடப்படுகிறார். அவரின்றி நம் அறிவு முழுவதுமே பொய்யாகவோ அல்லது குறையுடையதாகவோ தான் இருக்கும். சூரியனுக்கு எதிரிடையாக இருப்பது இருள். அதை போலவே கிருஷ்ணருக்கு எதிரிடையாக இருப்பது மாயையாகும். கிருஷ்ணரால் பரப்பப்படும் ஒளியின் காரணத்தால் அனைத்தையும் பக்தர்களால் உண்மையான தோற்றத்தில் காண முடிகிறது. பகவானின் அருளால் தூய பக்தர்கள் அறியாமை இருளுக்கு மேற்பட்டவர்களாக உள்ளனர். ஆகவே பகவானின் கண்களுக்கு உட்பட்டவர்களாக எப்பொழுதும் நாம் இருப்பது அவசியமாகும். இதனால் நம்மையும் பல்வேறு சக்திகளுடன் உள்ள பகவானையும் நம்மால் காண முடியும். சூரியன் இல்லாத நேரத்தில் நம்மால் எதையும் காண முடியாது. அதே போலவே பகவானுடைய உண்மையான இருப்பு இல்லாமல் நம்மையும் உட்பட எதையுமே நம்மால் காண முடியாது. அவரில்லாத நம் அறிவு முழுவதும் மாயையால் மூடப்பட்டதாகவே இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கதம் வைநாத சிரோஷிதே த்வை பிரசன்ன திருஷ்டா கில தாபசோஷனம் ஜீவே மதே சுந்தர சாஹசோபிதம் அப்யஷ்யமானா வதனம் மனோஹரம் இது சோதீரதா வாசஹ பிரஜானாம் பக்தவக்ஷலஹ ஷுன்வானோ அனுக்ரஹம் திருஷ்டயா விதன்பன் பிரவிச்சத்புரம். எஸ் பத்மமாதாஜி வாசிங்க. மொழிபெயர்ப்பு. பதம் 10. பகவானே, எப்பொழுதும் வெளியூரிலேயே நீங்கள் வாழ்ந்தால் எங்களுடைய துன்பங்களை எல்லாம் அழித்துவிடக்கூடிய புன்னகை தவழும் உங்களுடைய திருமுகத்தை எங்களால் தரிசிக்க முடியாமல் போய்விடுமே. உங்களை காணாமல் எங்களால் எப்படி உயிர் வாழ முடியும்? அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டதும் பிரஜைகளிடமும் பக்தர்களிடமும் பேரன்பு கொண்டவரான பகவான் தமது திவ்யமான பார்வையை அவர்கள் மீது செலுத்தி அவர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்ட பின் துவாரகை நகருக்குள் பிரவேசித்தார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கவர்ச்சி மிக சக்தி வாய்ந்ததாகும். எனவே ஒருமுறை அவரால் கவரப்பட்ட பின் அவரது பிரிவை ஒருவரால் சகித்து கொள்ள முடியாது. இது ஏன் இப்படி? ஏனெனில் சூரிய கோலத்துடன் அதன் கதிர்கள் நித்தியமாக உறவு கொண்டுள்ளதைப் போலவே பகவானுடன் நாம் அனைவரும் நித்திய உறவு கொண்டுள்ளோம். சூரிய ஒளியானது சூரிய கதிர்களின் அணுக்களாகும். இவ்வாறு சூரிய கதிர்களையும் சூரியனையும் பிரிக்க முடியாது. மேகத்தால் உண்டாகும் பிரிவு தற்காலிகமானதும் செயற்கையானதும் ஆகும். மேகம் விலகிய உடனேயே
சூரியனின் கதிர்கள் அவற்றின் இயற்கையான பிரகாசத்தை மீண்டும் வெளிப்படுத்துகின்றன. அதை போலவே பரமபுருஷரின் அணுவை போன்ற அங்கங்களான ஆத்மாக்கள் செயற்கையான மாயத் திரைகளால் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்டுள்ளன. மாயாசக்தி அல்லது மாயை திரையை விலக்கிவிட வேண்டும். அது விலக்கப்பட்டதும் ஜீவராசியால் பகவானை நேருக்கு நேராக காண முடியும். இதனால் அவனுடைய துன்பங்களும் விலகிவிடும். நம்மில் ஒவ்வொருவரும் வாழ்வின் துன்பங்களை விலக்கிவிட விரும்புகிறோம். ஆனால் அதை செய்யும் முறை நமக்கு தெரியவில்லை. எனவே செய்முறை இங்கு கொடுக்கப்பட்டு உள்ளது. ஆனால் அதை கிரகிப்பதும் கிரகிக்காததும் நம் கையில் உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, வண்டர்ஃபுல். மதுபோஜ தசார்ஹ சூரந்தஹ விஷ்ணிபிஹி ஆத்மதுல்ய பலைர்குப்தாம் நாகைர் போகவதிம் இவ. எஸ் புஷ்ப மாதாஜி. நாகலோகத்தின் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு ஒருமுறை பை ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு: நாகலோகத்தின் தலைநகரான போகவதி நாகர்களால் பாதுகாக்கப்படுவதை போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இணையான பலசாலிகளாக போஜன், மது, தசார்கன், அர்கன், குகுரன், அந்தகன் ஆகியோரை போன்ற விருஷ்ணி வம்சத்தினரால் துவாரகா பாதுகாக்கப்படுகிறது. பொருளுரை: நரகலோகம் பூமிக்கு கீழே அமைந்துள்ளது. அங்கு சூரிய ஒளி கிடையாது. நாகங்களுடைய தேவதை போன்ற பாம்புகள் தலைகளின் மீதுள்ள ஆபரணங்களின் ஒளி கதிர்களால் அக்கிரகத்தின் இருள் அகற்றப்படுகிறது. மேலும் நாகங்களின் சுகத்திற்காக அழகிய தோட்டங்கள், சிற்றாறுகள் போன்றவை அங்குள்ளது என்று கூறப்படுகிறது. அந்த இடமும் நாகலோக வாசிகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று தெரிகிறது. அதே போல் நான் துவாரகபுரியும் விருஷ்ணி வம்சத்தினர் நன்கு பாதுகாக்கப்பட்ட உலகில் இணையான இவ்வுலகில் பகவான் வெளிப்படுத்தியதற்கு இணையான சக்தியை அவர்கள் பெற்றிருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது வரைக்கும் இருக்கட்டும். 12 அப்புறமா படிக்கலாம். ஓகே. இப்போ நாம என்ன அத்தியாயம் படிச்சுட்டு இருக்கோம்? பகவான் வந்து துவாரகைக்கு திரும்பி இருக்கார், பிரவேசிக்கிறார் துவாரகைக்குள்ள. சோ அவரை எவ்வாறெல்லாம் வரவேற்கிறார்கள் தேசத்து மக்கள் இல்லையா, ஈவன் தாசி பெண்கள் கூட, அதை கூட நாம் இந்த இடத்துல படிக்க போறோம். நம்ம அந்த குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் இல்லையா, மனைவிமார்கள், பிள்ளைகள், பாட்டனார், தாய் தகப்பன், இப்படி எல்லாருமே அந்த அரசு என்னது அசம்பிளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மந்திரிகள், இவங்க எல்லாருமே வந்து எப்படி வந்து பகவானை வந்து வரவேற்கிறார்கள் என்பதை வந்து அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு பரிசு பொருட்கள் இல்லையா, அதோட வந்து பகவானை வந்து சேவிச்சுட்டு போறாங்க. உண்மையிலேயே பகவானுக்கு அந்த பரிசு பொருட்கள் எல்லாம் தேவையா? கண்டிப்பா தேவையில்லை. அவருக்கு அதன் மேல் ஈடுபாடு கூட கிடையாது. ஆனாலும் அதையெல்லாம் அவர் வந்து பெற்றுக்கொள்கிறார் இல்லையா. ஏன்னா அங்கே அங்கே எடுத்துக்கொண்டு வருபவர்களுடைய அன்பினுடைய பாவத்தையும் பிரேமையுமே அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அதனாலதான் அந்த வஸ்துக்களையுமே பகவான் வந்து ஏத்துக்கிறார். இவ்வாறாக அவர் வந்து துவாரகை நகருக்குள்ள வந்து போகுகிறார் என்பதுதான் நம்ம இங்க படிக்கிறோம். ஒவ்வொருத்தருமே வந்து அவருடைய புகழாரங்களை வந்து, அதாவது குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட், கண்டிப்பா இதை நம்ம மனஸ்பூர்த்தியா வந்து ஆழ்ந்து சிந்தித்து இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. ஸோ புரிதலை விட உணரணும். ஸோ அப்பதான் நம்ம வந்து இறைவனோட வந்து சம்பந்தத்தையே ஏற்படுத்திக்க முடியும். ஒருத்தருடைய பக்தியினுடைய பாவம் நம்ம வந்து நம்மளால பேசுறதுக்கோ இல்லை கேட்கறதுக்கோ ஒரு வாய்ப்பு கிடைச்சாக்கா அதுல இருக்கக்கூடிய அந்த பாவத்தை உணர்றதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அப்பதான் நாமளும் இறைவனோட வந்து ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்திக்க ஒரு வழி கிடைக்கும். ஸோ பெருமான் ஆகிய தாங்கள் ஸ்வர்க்கவாசிகளை காண செல்வது கூட மிகவும் அரிதாகும். அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ஸ்வர்க்கத்திற்கு கூட பகவான் போறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல அவர் அவதரித்த பிறகு அவர் எந்தெந்த இடங்களுக்கு போறாரு, அதாவது விருந்தாவனத்துக்கு கூட போனதே கிடையாது அவர்
இல்லையா? விருந்தாவனத்துல பகவான் அங்கேயே இருக்கார். அதாவது குழந்தை கிருஷ்ணருடைய லீலைகள் எல்லாருடைய மனதுல வந்து நிலைப்படுத்தி விட்டது இல்லையா? அவங்களுடைய மனசை விட்டு பகவான் எப்பவுமே நீங்கினதே கிடையாது. அதனாலதான் பிருந்தாவனத்துல எப்பவுமே பகவான் இருக்காருன்றது சொல்வதற்கான காரணமும் இதுதான். பிசிக்கலி தான் அவர் கிடையாது, ஆனா அவருடைய வியாபகங்கள் இல்லையா, அவருடைய குழந்தை பருவத்து லீலைகள், அதே மாதிரி வந்து அசுரர்களை வதைத்த செயல்கள், மற்றும் வந்து தாய் யசோதையோட புரிந்த தாமோதர் லீலை, அர்ஜுன மரங்களுக்கு வந்து பாவ விமோசனம் கிடைச்சி நல நல குபேரா மணிகிரீவா அவங்க எல்லாருமே வந்து மீண்டும் செல்வது இல்லையா? இப்படி அனைத்து பூத்தன் அதான் அதனால அசுரர்கள்னால அந்த கேட்டகரியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாலியவானுடைய இது வதம் இல்லையா, முச்சுக்குண்ட ராஜாவுடைய அவருடைய தரிசனத்தால் அவர் மரணிக்கிறது இல்லையா, அதுக்கப்புறம் காளிங்க நர்த்தனம், இப்படி எத்தனை லீலைகள் வந்து பகவான் வந்து, ஏன் பிரம்ம விமோக லீலை, குழந்தை பிராய இந்த லீலை, திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த திங் ஆக்சுவலி. நாம வந்து இந்த 64ல வந்து பகவானுடைய லீலைகள் வந்து ஒன் ஆஃப் த திங். வேற எந்த ரூபத்திலுமே பகவான் அந்த லீலைகளை அனுபவித்தது கிடையாது இல்லையா? ராமரா கூட வந்தார் பகவான், ஆனா ராமர் சிறு பிராயத்துல வந்து லீலைகள் எல்லாம் எதுவுமே நடத்தல இல்லையா? அவர் எதுவுமே நடத்தல. பீங் ஏ வெரி என்னது ஒரு ராஜ வம்சத்துல எப்படி ஒரு இளவரசன் எப்படி இருக்கணும் அந்த ஒரு பாவத்தோட தான் வந்து ராமருடைய அவதாரம் நடந்தது. ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. இங்கே வெறுமனே அன்பு மழைதான் இல்லையா, வேற எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி அவர் சொர்க்கவாசிகள் கிட்ட கூட அவர் வந்து காண செல்வது கிடையாது. ஆனா அவர் எங்கெல்லாம் போறார்? அஸ்தினாபுரம் போவார் இல்லையா, தன்னுடைய அத்தையான குந்தி இல்லையா, அங்க இருக்கக்கூடிய குடும்பத்தோட உறவு இல்லையா. மேலும் பாதுகாப்பின் உங்களுடைய, எனவே இன்று உங்கள் முன்னிலையில் உங்களுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பது எங்களுடைய நல்ல அதிர்ஷ்டமாகும் அப்படின்னா, பகவான் திரும்பி வந்திருக்கிறத வந்து அவங்க அவ்வளவு ஆனந்தமயமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பாடா இவ்வளவு நாள் இல்ல இல்லையா? இப்ப நமக்கு பிடிச்சவங்களே வந்து வீட்டுல இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க வர்ற வரைக்குமே காத்துட்டு இருப்பாங்க. இந்த வாட்டி ஆனா அந்த உணர்வு வந்து என்னுடைய குடும்பத்துல நான் உணர்ந்தேன். ஆக்சுவலி ஜென்ரலா பிள்ளைங்க வந்து அவ்வளவு தேடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா என் பொண்ணு மட்டும் கொஞ்சம் தேடுவா, பையன் அவ்வளவு தேட மாட்டான். ஆனா இந்த வாட்டி எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. என்னுடைய பிரபு வந்து நான் இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கணும்னு யோசிக்குவாரு. ஆனா அது ஒரு அவருக்கு என்னன்னாக்கா இந்த வாட்டி 1 வீக் வந்து அவர் ட்ரைனிங்ல போயிட்டார். ஸோ அதனால வந்து அவரும் வீட்டுல இருக்கல. அதனால அவரால் மேனேஜ் பண்ணிட்டாரு. இல்லைன்னா எப்ப வர போய் இறங்கி இருப்போம், அந்த சமயத்துல இருந்தே தேட ஆரம்பிச்சிருவாங்க மனுஷங்களை இல்லையா? ஸோ அதுதான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பந்தம், பாசம், இதெல்லாம் நம்ம. ஆனா இதெல்லாம் நம்ம இந்த பௌதீக உலகத்துல வந்து இருக்கக்கூடிய அஃபெக்ஷன், அன்பு பரிமாற்றங்கள் வந்து நாம பௌதிக தளத்துல இருந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா பகவானுடையது வந்து ஆன்மீக தளம் இல்லையா? அவரோட இருந்து வந்த இந்த சகாக்கள் எல்லாருமே வந்து ஆன்மீக உலகம் மற்றும் சொர்க்கலோகத்திலிருந்து வந்தவங்க தான். அவங்களுடைய பகவானுடைய திருவடி, அதாவது சிறுபிராயத்திலிருந்தே பகவானோட அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இல்லையா, அவரோட எப்பவுமே இருந்த அந்த இது வியாபகங்கள் அவங்கள விட்டு எப்பொழுதுமே விலகினதே கிடையாது. ஒருவேளை பகவான் ஏதாவது வேலை நிமித்தமாக இப்படி அஸ்தினாபுரங்கள்லாம் போகும் பொழுது அவங்களுக்கு அதுவே வந்து அதாவது அநேக ஆண்டுகள் வந்து அவரை பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங் ஒரு க்ஷணம் இல்லைன்னாலும் அத்தனை ஒரு என்ன சொல்லுவாங்க, விப்ரலம்ப பாவத்துல வந்து பகவானை வந்து அவங்க இல்லையேன்ற அந்த ஏக்கத்துல வந்து தேடுவாங்க. ஸோ பகவானுடைய அன்பான பார்வைகளை கொண்ட, அதாவது அன்பான பார்வைகளை கொண்ட உங்களுடைய புன்னகை தவிழும் முகத்தை காண்பது இன்று எங்களுக்கு சாத்தியமாயிட்டு. அப்படின்னா எப்போ நம்ம வந்தா பார்ப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி என்னுடைய தங்கை மகளும் கூட அதாவது எப்ப நான் வருவேன் அப்படின்னு காத்துட்டு இருந்தான். அதாவது எல்லாருக்குமே ஒரு சொல்யூஷனா நம்ம உட்கார்ந்து இருக்கிறோன்றது மட்டும் தான் புரிஞ்சது எனக்கு இல்லையா? அன்பு பரிமாற்றங்கள் நான் இல்லைன்னே சொல்லல, ஆனா அந்த நம்ம யார் மீது அன்பு கொண்டிருக்கிறோமோ அவர்கள் வீட்டுல இல்ல. அது உங்களுடைய அதிர்ஷ்டம் மாதாஜி. எல்லாரும் உங்களை வரணும்னு எதிர்பார்க்கறாங்க பாருங்க. இந்த வாட்டிதான் அதை நான் ரொம்பவே, ஏன்னா எப்ப ஒரு நாள் 2 நாள் தான் இருப்பேன் எப்ப போனாலுமே. இந்த வாரம் 1 வீக், அதுவும் போனதுல இருந்து நிறைய வேலை. ஓகே, ஒன் வே என்னுடைய அம்மாவும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. போனப்ப கடுகடுன்னு இருந்தாங்க, வரும்போது ஹாப்பியா வழி அனுப்பி வச்சாங்க. ஸோ அது அதாவது அவங்கள திருப்திப்படுத்தின ஒரு இது மட்டும் எனக்கு நிறைவு இருந்தது. ஸோ அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களுடைய அன்பு பரிமாற்றங்கள், நாம அடுத்தவங்களை அன்பு அந்த மாதிரி நேசிக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்க நம்ம கிட்ட காட்டக்கூடிய அன்புல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இல்லையா? ஆனா இது எல்லாமே பௌதிக தலமா இருந்தாலும் இந்த பகவானுடைய இந்த பார்வை இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இதெல்லாம் எப்படி ரிஜாய்ஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க எல்லாருமே இல்லையா? ஆனந்தம் எப்படி பண்ணியிருப்பாங்க அந்த துவாரகாபுரி வாசிகள். ஸோ துவாரகைக்கு போகும்பொழுது துவாரகை கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு இந்த 2 கண்கள் நிஜமாவே போராது. ஐ திங்க் யாரெல்லாம் துவாரகைக்கு யாத்திரை வந்தாங்களோ அவங்க எத்தனை வாட்டி சுத்திருப்பீங்க? யாரெல்லாம் வந்தீங்க கொஞ்சம் ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி வந்தாங்க. எனக்கு அது தெரியும். ஸோ யாரெல்லாம் வந்தீங்களோ நீங்க எத்தனை வாட்டி சுத்துனீங்க ஆக்சுவலி? நைட்ல எத்தனை வாட்டி சுத்துனீங்க? திருப்பி திருப்பி நிறைய வாட்டி சுத்தணும் நாங்க. ஆனா அங்க எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. தமிழ்நாட்டுல அப்படி நம்ம சுத்தவே முடியாது. ஒரு வாட்டி மேல போயிட்டு 2வது வாட்டி வந்தா இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்க இருக்க கோயில்கள் எல்லாமே அப்படிதான். ஸோ அதை நாம குறை சொல்ல முடியாது. அதுதான் கலாச்சாரமா இருக்கு நமக்கு இந்த பக்கம். அந்த பக்கம் வந்து நீ எத்தனை வாட்டி வந்தாலும் எதுவும் சொல்றது இல்ல. காலியா இருந்தா ஓ நீ போய் சுத்திக்கோ, நீ எத்தனை வாட்டினா சுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. உடுப்பில அப்படிதான் பண்ணேன் ஒரு வாட்டி நானு. நிறைய வாட்டி சுத்தினா அந்த ஆளு பேரிகேடே போட்டு விட்டாரு அவர் வந்து. அந்த மாதிரி ஃப்ரீயா காலையில 7:15 மணிக்கு. ஸோ யாருமே கிடையாது. கோயில நல்லா சுத்து இல்லையா கிருஷ்ணரை. அதாவது கிருஷ்ணா என்றாலே நமக்கு வந்து ஈர்ப்பு எனக்கூடிய அந்த ஒரு பண்பு வருது இல்லையா? ஸோ பகவான் வந்து நம்ம அவருடைய அன்பான அந்த பார்வை இல்லையா? அவருடைய புன்முறுவல் இதெல்லாம் அந்த அர்ச்ச விக்கிரகத்துல நம்ம காணும் பொழுதே உண்மையிலே பகவானை நம்ம நேரடியா காணக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங்கே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இல்லையா? கோர்த்து வச்சிருக்கக்கூடிய வார்த்தைகள் இது எல்லாமே இல்லையா? அன்பான பார்வைகளை கொண்ட உங்களுடைய புன்னகை தவழும் முகம். ரொம்ப அழகான ஒரு ரைமிங்கான ஒரு இது. காண்பது இன்று எங்களுக்கு சாத்தியமாயிற்று அப்படின்னா இவ்வளவு நாள் அவங்க பிரிவினையுடைய அந்த வேதனையை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதாவது விப்ரலம்ப பாவத்துல. ஸோ சர்வ மங்களம் நிறைந்த உங்களுடைய திவ்யமான உருவத்தை இப்பொழுது எங்களால் காண முடிகிறது. இத்தனை நாள் இல்லையே அப்படிங்கிற அந்த வருத்தம் அவங்களுக்கு இவ்வாறு அவர்கள் வந்து அங்க வெளிப்படுத்துறாங்க. ஸோ பகவானின் நித்தியமான சுய ரூபத்தை தூய பக்தர்களால் மட்டுமே காண இயலும். அப்பன்னா அந்த காலகட்டத்துல பிருந்தாவனத்து வாசிகளும் சரி இல்லையா? துவாரகா வாசிகளும் சரி, ஏன் அஸ்தினாபுரம் வாசிகளும் சரி இல்லையா? அவங்கெல்லாம் என்ன தவம் செய்தனைதான் இல்லையா? யசோதை மாதிரி இல்லையா? என்ன தவம் செய்தார்கள் பகவானை அப்படி வந்து அவர்கள் வந்து சேவிப்பதற்கு இல்லையா? சோ பகவான் ஒருபொழுதும் அருவமானவர் அல்ல. இது மாயாவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய ரிப்ளை இல்லையா? வெறும் ஆற்றல் அருவ பிரம்மன் அப்படின்னு வந்து நினைக்கிறது வந்து தவறு. மாறாக அவர் பரமபுருஷ பகவான் ஆவார். அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா? பக்தி தொண்டால் அவரை நேருக்கு நேராக தரிசிக்க முடியும். அதாவது இறைவனை வந்து நாம் எப்படி காண முடியும்னா பக்தியினுடைய அதாவது நாம செய்யக்கூடிய பக்தியினுடைய இன்டென்ஸ் பிரேயர்ஸ் அதாவது வீரியத்தை கொண்டுதான் நாம் இறைவனை வந்து நாம காண முடியுமா முடியாதா? மேலோட்டமா ஷேலோவா நம்ம வந்து நினைச்சோம்னா கண்டிப்பா பகவானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கிறதுக்கு கால தாமதமாகும். அட்லீஸ்ட் நினைக்கிறோம் இல்லையா? நினைக்கிறதுக்காவது பகவான் வந்து அருள் புரிந்திருக்கார் இல்லையா? ஆனா அதே வந்து நம்ம வந்து அடர்ந்த மனசோட இல்லையா? ஒரு முகத்தோட பகவானை வந்து நாம வந்து எண்ணிக்கொண்டு அவருடைய தரிசனத்தை பெறணும்னு நினைச்சா கண்டிப்பா பகவான் வந்து தரிசனத்தை கொடுப்பார். அதை நாம பயிற்சி பண்ணணும் அன்றாடம். அதுதான் காலையில எல்லாருமே இப்ப சாண்டிங் கிட்டத்தட்ட ஒரு 16-17 பேர்னா வந்துடுறாங்க. ஆனா சில பேர் வந்து மூவ் ஆயிடுறாங்க. காலையில 3 மணில இருந்து 4:30 மணி சாண்டிங் வண்டர்ஃபுல்லா போறது ஆக்சுவலி. ஓகே, இட் இஸ் வெரி நைஸ். ஈவன் எனக்கு என்னன்னா அந்த சமயத்துல பண்ணக்கூடிய அந்த நாம ஜபங்கள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கு அப்படிங்கிறது வந்து உணர முடியுது. இதை நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகே, போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. ஸோ ஏன்னா அந்த சமயத்துல பண்ணக்கூடிய அந்த நாம ஜபங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து சொல்லலாம், நம்ம ஈடுபாடோட சொல்லலாம், இறைவனுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு சொல்லலாம். எந்த எண்ணமும் வராது மத்தாஜி. ஆமா, எந்த எண்ணமுமே கிடையாது. சோ அந்த மாதிரி எந்த ஒரு வீட்ல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பண்ண முடியுது மத்தாஜி. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு மத்தாஜி. ஆமா, அப்போ உங்களுடைய நாம ஜபங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபை ஆகும். நம்ம நாம அபராதம், நாம பாஷா வந்து அதுக்கப்புறம் வந்து நாம ருச்சிக்கு போகணும். நம்ம அப்படின்னா நாமம் சொன்னாலே நம்ம கண்ணில் தாரதாரியா தண்ணி வரும். அதுதான் நாம ருச்சி ஸ்டேஜ் ஆக்சுவல். ஓகே, அப்படின்னா கிருஷ்ணானாலே நம்ம கண்ணில் தாரையா தண்ணி ஏதோ ஒரு நம்ம அந்த 8 விதமான நமக்கு அந்த அறிகுறிகள் இருக்கு இல்லையா? அதுல ஏதோ ஒன்னாவது நமக்கு வரணும் கண்டிப்பா. இல்லை மயிர்கூச்சமே வர்றது இல்லையா? கண்ணில் தாரதாரியா நம்மளையே அறியாம வர்றது இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது துக்கத்தை நினைச்சிட்டு நம்ம அழக்கூடாது. அது வந்து உண்மையிலே வந்து அந்த என்னது அந்த இது கிடையாது. ஓகே,
பகவானுடைய நாமத்தை சொன்ன உடனே வரணும். அந்த ஒரு பாவத்துக்கு நாம வந்து போகணும். ஸோ இந்த தரிசனத்தை பெறுவது உயர் கிரகவாசிகளுக்கு சாத்தியம் அல்ல. அப்படின்னா மேலுலகவாசிகளுக்கு கூட அந்த பிராப்தம் கிடையாது. ஆனா பூலோகவாசிகளாக நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அங்க யார் சொல்றது, துவாரகாபுரி மக்கள் வந்து ஆனந்தம் அடைகிறார்கள். பிரம்மாவும் மற்ற தேவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சமான பகவான் விஷ்ணுவை கலந்தாலோசிக்க விரும்பும் பொழுது எங்க போறாங்க அவங்க? பார்க்கடல் இல்லையா, கரையில் உள்ள வெண்மையான நிலத்தில் ஸ்வேத தீபம். நம்ம கோலோக சாட்ல பாத்தீங்கன்னாக்க மேல கோலோகம் சுத்தியுமே வந்து பார்க்கடல் தான் இல்லையா, ஸ்வேத தீபம் ஃபுல்லு வந்து மில்கி ஓஷன் தான் அது சுத்தியும். ஆனா நம்ம ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே வந்து பார்க்கடல் உண்டு. ஓகே, ஆனா துருவ நட்சத்திரமும் அது பக்கத்துல தான் இருக்கும். பார்க்கடல் அதுதான் ஸ்வேத தீபம் என்றும் சொல்லுவாங்க. அந்த பார்க்கடல்ல வந்து க்ஷீரோத கசாய் விஷ்ணு வந்து படுத்திருப்பார் ஆக்சுவலி இல்லையா. சயனத்திற்கும் அவருக்காக அங்க அவர்கள் என்ன பண்ணுவாங்க, காத்திருக்க வேண்டும். இப்போ இந்த மகாபாரத போர் வர்றதுக்கு முன்னாடி கூட அப்படித்தான் நிகழ்ந்தது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதாவது பூபாரம் என்பது அதிகப்படியானதால பூதாயி வந்து என்ன பண்ணாங்க, பிரம்மரிடம் சென்று முறையிட்டார்கள். பிரம்மதேவர் என்ன பண்ணார், சிவபெருமானிடம் சென்றார். அதன் பிறகு எல்லா தேவர்களுமே கலந்து இந்த பார்க்கடல் அருகில் வந்து புருஷ சுத்தத்தை பாடினார்கள். பகவானிடத்துல அவங்க வந்து பகவானை தரிசிக்கணும்னா புருஷ சுத்தம் பாடணும். நம்ம செகண்ட் கேண்டோல 6வது அத்தியாயம் வந்து நம்ம படிப்போம். ஓகே, இதெல்லாம் முடியும் வரும்போது புருஷ சுத்தம் கன்ஃபார்ம்டு இல்லையா. அந்த அந்த சாப்டர்ல வந்து ஜென்ரலி புருஷ சுத்தம் என்றால் என்னன்னாக்கா இட்ஸ் அ செட் ஆஃப் ஸ்லோகங்கள். ஓகே, அதாவது ரிக்வேத மந்திரங்கள் ஆக்சுவலி. ஓகே, ரிக்வேத மந்திரங்கள் வந்து ரிக்வேதத்தை ஏற்றினப்ப பாடினது. ஆனா இந்த பாகவதத்தை ஏற்றும் பொழுது இல்லையா, அதுல இருக்கக்கூடிய சில அதாவது ஸ்லோகங்களே வந்து இந்த இடத்துலயுமே வருது. ஓகே, எந்த இடத்துல, பாகவதத்துல வருது. அதனாலதான் புருஷ சுத்தா கன்ஃபார்ம்டுன்னு இருக்கும். அப்படின்னா இதை வந்து நம்ம என்ன பண்றோம், எஸ் இதுதான் அந்த புருஷ சுத்தத்துல வரக்கூடிய ஸ்லோகங்கள் அப்படிங்கிறத வந்து நாம் என்ன பண்றோம், ஒத்துக்கொள்கின்றோம். ஒத்துக்கொள்றதை விட என்ன சொல்லுவோம், கன்ஃபார்ம்டுனாக்கா எஸ் இருக்கு அதேதான் அப்படிங்கிறத வந்து சொல்றது, என்ஷூரிங் அந்த மாதிரி. ஓகே, புருஷ சுத்தம். ஸோ இப்பிரபஞ்சத்தினுள்ள பார்க்கடலும் ஸ்வேத தீப கிரகமும் வைகுண்ட லோகத்தினுடைய காப்பி, நகல், டூப்ளிகேட் காப்பின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ ஒரிஜினல் டூப்ளிகேட், அங்க ஒரிஜினல், இந்த இடத்துல அதாவது இன்னொரு நகல் ஆகும். பிரம்மதேவராலோ இந்திரனை போன்ற தேவர்களாலோ ஸ்வேத தீபம் எனப்படும் இத்தீவுக்குள் நுழைய முடியாது. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஸ்வேத தீபத்துக்குள்ளேயே அவங்களால நுழைய முடியாது. ஆனால் அவர்களால் பார்க்கடலின் கரையில் நின்று க்ஷீரோத கசாய் விஷயம் எனப்படும் பகவான் விஷ்ணுவிடம் அவர்களுடைய செய்தியை தெரிவிக்க இயலும். எனவே பகவானை அவர்கள் காண்பது அரிதாகும். அவங்களுக்குமே பகவான் கிடைக்கிறது அரிது. ஆனா துவாரகாவாசிகள் பலன்நோக்கு கருமம் மற்றும் மனக்கற்பனை ஆன தத்துவ ஆகியவற்றின் கலங்கங்கள் சிறிதும் இல்லாமல் தூய பக்தர்களாக இருப்பதால், அதாவது கர்மயோகி, ஞான யோகி இல்லையா, ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் ஞானம் இல்லையா, அடுத்து வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கர்மயோகி, பலன் கருதும் செயல்கள் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பாவம் இல்லாத மக்கள் தான் வந்து துவாரகாபுரி வாசிகள். அதனால்தான் அவங்களால வந்து பகவானை வந்து நேரடியா காண முடிகிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, குவாலிஃபிகேஷன் ஆஃப் டு ஹேவ் தி தர்ஷன் ஆஃப் த லார்ட், நம்ம ஒரு நிஷ்காமத்துல இருக்கணும் மற்றும் வந்து உண்மையான ஞானத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த உண்மையான ஞானத்தை எப்படி புரிஞ்சுக்க முடியும், பிராக்டிக்கலா அனுபவிச்சாதான் புரியும் இல்லையா. அதாவது நம்ம செயல்முறையில வந்து நமக்கு அனுபவம் ஏற்படும் பொழுது இல்லையா, ரியலைஸ்டு நாலேஜ், அந்த விஞ்ஞானத்தை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இது ஜீவராசிகளின் சுயமான உண்மை நிலையாகும் இல்லையா. அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் பக்தி தொண்டால் மட்டுமே கண்டுபிடிக்கக்கூடிய இந்த நமது இயற்கையான ஆதார நிலையை விழிப்புற செய்வதால் இதை அடைய இயலும். எஸ், நம்ம பக்தி தொண்டுல மட்டும்தான் இறைவனை காண முடியும். வேற எதுனாலுமே நம்மளால இறைவனுடைய தரிசனத்தை வந்து பெற முடியாது. தாமரை கண்களை, மேலும் அவர்கள் வந்து புகழாரங்களை இன்னும் சூட்டிக்கொண்டே போகிறார்கள். உங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் சந்திக்க நீங்கள் மதுராவிற்கோ பிருந்தாவனத்திற்கோ அல்லது அஸ்தினாபுரத்திற்கோ சென்று விடும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்குள் கோடிக்கணக்கான ஆண்டுகளை போல் காணப்படுகிறது இல்லையா. ஒரு நொடியே வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகள். குறையற்றவரே இல்லையா, நாம் எல்லாருமே குறை உடையவர்கள் நாம இல்லையா, ஆனா அவர் வந்து குறையற்றவர்.
அச்சமயத்தில் சூரியன் இல்லாததை போல எங்களுடைய கண்கள் பயனற்று போகின்றன. அப்படின்னா இந்த கண்கள் இருப்பதனுடைய பயனே வந்து பகவானை சேவிக்கிறதுக்கு தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பகவானை சேவிக்க முடியாத பட்சத்துல வந்து இந்த கண்கள் இருந்தும் இல்லாததான். இன்னொரு ஓமை கூட இதுக்கு நம்ம வந்து எங்க படிச்சோம் எனக்கு ஞாபகம் இல்ல. இந்த மயிலினுடைய கண்கள் இருக்கு இல்லையா? மயிலினுடைய கண்கள் பீகாக் அந்த அந்த இறகுல இருக்கக்கூடிய கண்கள் உண்மையான கண்களா? கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட கண்களுக்கு ஒப்பானது. யார் ஒருத்தர் பகவானுடைய தரிசனத்தை பெறாமல் இல்லையா? ஸோ வேற செயல்கள்ல வந்து நம்ம வந்து பௌதீகத்துல மட்டுமே நம்ம குறியா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கண்கள் வந்து பல கண்களுடைய, அதாவது மயிலிறகுல இருக்கக்கூடிய பல கண் மாதாஜி ஸ்பீச்ல ஒருத்தருடைய பேச்சுல கேட்டேன் மாதாஜி. இல்ல நம்மளே படிச்சோம், நம்மளே கூட படிச்சோம். ஆனா எந்த காண்டத்துல படிச்சோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இது 5வது காண்டத்துல ஞாபகம் வருது. அப்போ மயிலுக்கு கண்ணு கிடையாதா வந்தது? மயிலுக்கு கண்ணு இருக்கு. ஆனா மயில் இறகுல நீங்க நிறைய கண்களை பாக்குறீங்க. மயில் இறகுல வந்து நிறைய கண்கள் இருக்குல்ல மாதாஜி. ஆனா அதெல்லாம் உண்மையான கண்களா? இல்ல மயில் தோகை விரித்து ஆடும்போது அழகான கண்கள் பாக்குறோம் இல்லையா? கருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூயிஷ் கலர், அதுக்கப்புறம் கிரீன் கலர் காம்பினேஷன் இல்லையா? சோ அந்த காம்பினேஷன்ல நமக்கு பட்டு சாரி இருந்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்போம் இல்லையா? இல்லையா இல்லையா? அந்த மாதிரிதான். சோ மயில் கண்கள் வந்து உண்மையான கண்கள் கிடையாது. அப்படின்னா அதனுடைய இறகுல இருக்குது. அதுக்கு உண்மையான கண்ணு இருக்கு, நம்மள மாதிரி 2 கண்ணு அதுக்கும் இருக்கு. ஆனா அதனுடைய இறகுல அநேக கண்கள் இருக்கு இல்லையா? அது போலதான். அப்ப அந்த கண்களால வந்து ஏதாவது பார்க்க முடியுமா? அந்த மயில் இறகுல இருக்கக்கூடிய கண்களால் ஏதாவது பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது போன்றதுதான் பகவானை தரிசனம் பெறாத இருக்கக்கூடிய இந்த கண்கள் வந்து வீணானது. இந்த பார்வையே வீணானது. அது எதோட சூரியன் இல்லாததை போல எங்களுடைய கண்கள் பயனற்று போயின அப்படின்னா அவருக்காக எவ்வளவு ஏங்கி ஏங்கி பார்த்திருப்பாங்கன்றத நம்ம இதுல நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் இருப்பை பற்றி ஆராய்ந்து முடிவு செய்வதற்கு கருவியாக உள்ளது நம்ம ஜட புலன்களை பற்றி நாம் பெருமைப்படுகின்றோம் இல்லையா? அதாவது நமக்கு நாமே நம்முடைய இந்த பௌதீக புலன்களை கொண்டே நாம கடவுளுடைய இதெல்லாமே நம்ம பேசிடுறோம். கடவுள் இருக்காருன்னு ஒரு பக்கம் சொல்லுவோம், ஒரு பக்கம் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்படி எல்லாம் ஆராய்ச்சி இல்லையா? நாத்திகவாதிகள் கடவுளே கிடையாது, ரூபமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது இல்லையா? ஆனால் நம்முடைய புலன்கள் குறையோடு என்பதை நாம் மறந்து விடுகிறோம். சாமானியமா இந்த புலன்கள் வந்து நார்மலான ஒரு கண்டிஷன்ல வந்து குறையுடையதுதான் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சப்தத்தை மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும் இல்லையா? இந்த கண்கள் கூட ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த தொண்டை கூட நம்ம கத்தி பேசுறோம்ல, ஒரு அளவுக்கு தான் நம்ம பேச முடியும் இல்லையா? சோ அதே மாதிரி வந்து நாசி வந்து நம்ம என்ன பண்ணணும்? நாசி நுகர்றது. அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புமே வந்து எல்லாத்துக்குமே லிமிடேஷன்ஸ் இல்லையா? ஆனா பகவானுடைய இது அப்படி கிடையாது. எல்லாமே அளவிட முடியாததுதான் இல்லையா? சோ அதனால அவரது எல்லாமே வந்து அன்லிமிட்டெட், நமது எல்லாமே வந்து ரொம்ப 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 லிமிட்டெட் ஆக்சுவலி. சோ அதனால நம்ம வந்து இந்த புலன்களுடைய குறையுடைய புலன்களை வந்து நாம என்ன பண்றோம்? மறந்து விடுகிறோம். நம்ம நேராவே இந்த கண்ணால பகவான தரிசனம் பெற முடியுமா? ஆனா எப்பயாவது நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படிங்கறத வந்து நாம கேட்டுன்றதே கிடையாது. குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே அவை இயங்குகின்றன இல்லையா? சோ இப்போ கண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு வந்து நம்ம அங்க இருக்க பொருள் என்னன்னு நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அந்த போஸ்டர்ல என்ன எழுதி இருக்குன்றது பார்க்க முடியும். அதே வந்து ஒரு 50 மீட்டர் தூரம் போயிடுச்சுனாக்கா நம்ம கண்ணுக்கு அது தெரியாது இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த காது வந்து 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான், அதாவது சயின்டிபிக்கா வந்து கேட்க முடியறது வந்து இதுதான், இந்த ஃப்ரீக்வன்சி தான். 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே வந்து நம்ம வந்து எதையாவது சப்தம் இருந்தாலும் இந்த காது கேட்காது. அதே மாதிரி 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேல போனாலுமே இந்த காதால வந்து சப்தத்தை வந்து கேட்க முடியாது. ஓகே, கிளாரிட்டி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இந்த புலன்கள் எல்லாமே வந்து ஒரு லிமிட்டடான ஒரு செயல்பாடோட தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளால அன்லிமிட்டடா இருக்கிறவங்கள வந்து இந்த லிமிட்டட் சென்சஸ்ல நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? அளவிட முடியாத ஆற்றலை பெற்று அந்த நிலையில் இருக்கக்கூடிய எம்பெருமானை வந்து நமக்கு இருக்கக்கூடிய அளவிடக்கூடிய அந்த ஆற்றலை கொண்டு இல்லையா, அந்த புலன்களுடைய செயல்படும் முறையை கொண்டு நம்மளால முழுசா வந்து தெரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம அதை தரிசனத்தையும் பெற முடியாது. ஓகே, அவருடைய உதாரணத்துக்கு நம்ம கண்களை எடுத்துப்போம்.
சூரிய ஒளி உள்ள வரை இது இன்னொரு படி மேல. சூரியன் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து வெளிச்சம்லாம் நல்லாவே தெரியும். லைட்டே தேவை கிடையாது இல்லையா? நம் கண்களால் ஓரளவுக்கு பயன் உண்டு. சூரிய ஒளி இல்லைன்னா நம்ம கண்ணால எதுவுமே பார்க்க முடியாது, இருட்டாதான் இருக்கும். அப்படின்னா கண் இருந்தும் பிரயோஜனமே கிடையாது. கண் இருந்தாலும் ஒளி இல்லைன்னாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. கண் இல்லைன்னாலும் அவங்களுக்கும் அதே மாதிரிதான். பரம சத்தியமும் ஆதி புருஷரும் ஆகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியனுக்கு ஒப்பிடப்படுகிறார் இல்லையா? அவரின்றி நாம் அறிவு முழுவதுமே பொய்யாகவே அல்லது குறையுடையதாகவே தான் இருக்கும். எஸ், எந்த டாபிக்கா இருந்தாலும் அது இறைவன் சம்பந்தப்பட்டதுன்னா அது நிறைவான ஒரு டாபிக் ஆக்சுவலி இல்லையா, அத்தியாயம். அதே வந்து பகவான் வந்து இல்லைன்னாக்கா அவரின்றி நாம எதுவுமே வந்து வீணானது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சோ மேலும் இக்கண்களால் பயனே கிடையாது. பரம சத்தியமும் ஆதி புருஷரும் ஆகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியனுக்கு ஒப்பிடப்படுகிறார். பிரகாசம் இல்லையா? சூரியன்ல இருந்து என்ன வருகிறது? பிரகாசம். சோ பிரகாசம் இஸ் ஈக்குவல் டு என்னது? ஞானம். சோ ஞானம் என்பது என்ன? ஆக்சுவலி அந்த மெயின் ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லையா? சோ இங்கே பிரகாசம் ஞானம் எல்லாமே இறைவனுக்கு சம்பந்தப்பட்டது. அதனாலதான் சூரியனோட வந்து பகவானை வந்து ஒப்பிடப்படுகிறது. மாயை வந்து எதற்கு ஒப்பிடப்படுகிறது? இருளுக்கு தான். ஓகே, சூரியனுக்கு எதிரடையாக இருப்பது என்னது? இருள். அது போலவே கிருஷ்ணருக்கு எதிரடையாக இருப்பது என்னது? மாயை இல்லையா? சோ கிருஷ்ணரால் பரப்பப்படும் ஒளியின் காரணத்தினால்தான் அனைத்தையும் பக்தர்களால் உண்மையான தோற்றத்தை காண முடிகிறது இல்லையா? பக்தர்களால மட்டும்தான் பகவானுடைய தோற்றத்தை வந்து ஃபுல்லா பார்க்க முடியும். பகவானின் அருளால் தூய பக்தர்கள் அறியாமை இருளுக்கு மேற்பட்டவர்களாக உள்ளனர். அதாவது அறியாமையிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். ஆகவே பகவானின் கண்களுக்கு உட்பட்டவர்களாக எப்பொழுதும் நாம் இருப்பது அவசியமாகும். அவருடைய திருஷ்டியிலே இருக்கணும் நம்ம. அப்ப எப்பயுமே சதா சர்வகாலம் அவரை எண்ணக்கூடிய மனசு வந்து நமக்கு கொடுக்கணும். அதுவுமே அவருடைய இச்சையாக இருக்கும் பட்சத்துல நமக்கு அது கிடைக்கப்பெறும். இதனால் நம்மையும் பல்வேறு சக்திகளுடன் உள்ள பகவானையும் நம்மளால் காண முடியும். சூரியன் இல்லாத நேரத்தில் நம்மால் எதையுமே காண முடியாது. அதே போலவே பகவானுடைய உண்மையான இருப்பு இல்லாமல் நம்மை உட்பட எதையுமே நம்மளால் காண முடியாது. அவர் இல்லாத அந்த அறிவு முழுவதும் மாயையால் மூடப்பட்டதாகவே இருக்கும் இல்லையா? அதனால பகவான் இல்லைன்னா இந்த அதாவது அவரை பற்றியான ஞானம் நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா? இருள் எனக்கூடிய அதை தான் நம்ம ஸ்வீகரிச்சுட்டு உட்காந்து. பகவானே எப்பொழுதும் வெளியூரில் நீங்கள் வாழ்ந்தால், இப்ப வந்து அவர் வெளியில போனா எப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. எங்களுடைய துன்பங்களை எல்லாம் அழித்து விடக்கூடிய புன்னகை தவிர உங்களுடைய திருமுகத்தை எங்களால் தரிசிக்க முடியாமல் போய்விடுமே இல்லையா? அப்படின்னா பகவானுடைய தரிசனம் பெற்றாலே அவங்களுக்கு எந்த வலி வேதனை எதுவுமே இருக்காது இல்லையா? அதுதான் இந்த இடத்துல வந்து கோடிட்டு காட்டப்படுகிறது. உங்களை காணாமல் எங்களால் எப்படி வாழ முடியும்? இது வந்து எஸ்பெஷலி அவங்களுடைய மனைவிமார்கள் கேட்க வேண்டிய கேள்வி. பிள்ளைகளும் மனைவிமார்கள் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டதும் பிரஜைகளிடமும் இவ்வாறு பேசிய அந்த பிரஜைகளுடைய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு கிருஷ்ணர் என்ன பண்றார்? அவருடைய பிரஜைகள் பக்தர்களிடம் பேரன்பு உடையவரான பகவான் தமது திவ்யமான பார்வையை அவர்கள் மீது செலுத்தி அவர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்ட பின் துவாரகை நகருக்குள்ள வந்து பிரவேசிக்கிறார். இப்போ அவருடைய பார்வை அட்ராக்ஷன் அனைத்துமே தாமரையோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. அவருடைய கண்கள் தாமரை மலரை போன்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கவர்ச்சி மிக சக்தி. அது கவர்ச்சி அப்படின்னா அட்ராக்ஷன் இல்லையா? அவருடைய நாமமே வந்து அட்ராக்ஷன் தான். ஸோ அதுவே நம்மளை வந்து ஈர்க்க வல்லது. ஸோ கிருஷ்ணா அப்படின்னாலே நமக்கு வந்து என்னன்னு கேட்க தோணக்கூடிய அந்த ஒரு மனசு இருக்கு. என்னதான் நம்ம பகவானோட சம்பந்தப்பட்ட அந்த பாவத்தை நம்மளால வெளிப்படுத்தலைன்னாலும் கிருஷ்ணா எனக்கூடிய அந்த வார்த்தை வந்து ஈர்க்க செய்யும். எங்களுடைய துன்பங்களை எல்லாம் அழித்து விடக்கூடிய புன்னகை தவிர உங்களுடைய திருமுகத்தை எங்களால் தரிசிக்க முடியாமல் போய்விடுமே. உங்களை காணாமல் எங்களால் எப்படி வாழ முடியும்? ஸோ இதெல்லாமே வெளியூர் அதாவது வெளியூர்ல வாழறதுக்காக ஏதாவது ஒரு வேலையா போனப்போ கிருஷ்ணருக்கு அவர்களுடைய வழிநடத்துதல் பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுடைய பேச்சுகளை கேட்டதும் பிரஜைகளிடமும் பக்தர்கள் நோன்பு பேரன்பு கொண்டவரான பகவான் தமது திவ்யமான பார்வையை அவர்கள் மீது செலுத்தி அவர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்ட பின் துவாரகை நகருக்குள்ள வந்து செல்கிறார். ஸோ அக்னாலேஜ் பண்றார். அவங்க எல்லாருமே அன்போடு வரவேற்றதுனால
அவங்களை எல்லாருமே ரிசீவ் பண்ணிக்கிறார், அவங்க கொடுத்த பரிசு பொருட்களை வாங்கிக்கிறார் இல்லையா. ஸோ மேலும் அவர் துவாரகை நகருக்குள்ள இப்போ அவருடைய அரண்மனைகளை நோக்கி அவர் செல்ல வேண்டிய காலம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கவர்ச்சி மிக சக்தி வாய்ந்ததாகும். எஸ், அவருடைய அந்த 61, 62, 63 நான் எத்தனாவது சாப்டர் சொல்லியிருந்தேன் நான்? நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல 21 தானே? குவாலிட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே, இது எல்லாமே அவருடைய குவாலிட்டிஸ். 64 பண்புகள், அதுல 4 பண்புகள் மட்டும்தான் யாரிடத்துலயுமே கிடையாது. அது என்னன்னாக்கா பியூட்டிஃபுல் பாடி ஃபீச்சர்ஸ். ஓகே, அழகான உடல் வாகு அவருக்கு இல்லையா. அதாவது கண்கள், நாசி, எள்ளுப்பூ நாசி. நீங்க 4000 திவ்ய பிரபந்தம் கூட ஐ திங்க் மல்லிகா மாதாஜி நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க இல்லையா. பல்லாண்டு பாடு அந்த இதுல எல்லாமே வரும் இல்லையா. அந்த திவ்ய பிரபந்தத்துல வரும் ஒரு இடத்துல வந்து எள்ளுப்பூ நாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அழகான எள்ளுப்பூ நாசி. ஆமா, எள்ளுப்பூ நாசின்னு சொல்லுவாங்க. அதாவது எள்ளுப்பூ பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ப்பா அப்படி இருக்குமா. அதனால அதே மாதிரி நல்ல ஒரு நீட்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல மெலிந்த அந்த நாசியை வந்து பார்க்கலாம். பகவான் அழகான நாசி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீச்சருமே, கண்ணு வந்து தாமரை மலரோட கருணையோட பார்க்கக்கூடியது இல்லையா. இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னாக்கா, ஒண்ணு நம்ம பகவான் தரப்பில் இருக்கக்கூடிய பிரேமையை வந்து வெளிப்படுத்துறதுக்கு இது வந்து ஒரு தூண்டுகோலா இருக்கும். 2வது, மனிதர்கள்லயே கூட பாத்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப அழகா பிறந்திருப்பாங்க இல்லையா. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல செல்வந்தரா இருப்பாங்க இல்லையா. சோ பகவான் அனைத்து புகழ், அனைத்து அழகு இல்லையா, அனைத்து வலிமை இல்லையா, அனைத்து துறவரம் இல்லையா, அனைத்து 6 இல்லையா, புகழ், அனைத்து வளம், அறிவு, துறவு, அறிவு, அனைத்து அறிவு. ஓகே, துறவு சொல்லிட்டேன், அறிவு, அனைத்து அறிவு. ஸோ இது எல்லாமே அவர் தான் டாப் மோஸ்ட் இல்லையா. ஆனா இந்த பாடிலி ஃபீச்சர்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் அவயங்கள் பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து ரொம்ப அழகான கண்கள் இல்லையா, சில பேருக்கு அழகான நாசி, சில பேருக்கு அழகான பற்கள் இல்லையா. ஸோ அவங்க பாடி ஸ்ட்ரக்சர் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து இருக்கும். ஸோ இதெல்லாமே பகவான் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலது தான் நமக்கு ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து கிடைக்கப்படும் இல்லையா. அதாவது நம்முடைய புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறுதான் நமக்கு ஒரு விதமான உடல் அமைப்பு கூட நமக்கு கிடைக்கிறது இல்லையா. ஆனா ஒவ்வொரு ஜீவனமே ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. ஒரே மாதிரி வந்து நம்ம கண்டிப்பா பார்க்க முடியாது இல்லையா. இப்போ இந்த ஒரே இந்த நாளையும் கொடுத்துருக்காங்க மாதாஜி, நாளும். ஸோ பியூட்டிஃபுல் பாடிலி ஃபீச்சர்ஸ், தாமரை திருவடிகள் இல்லையா, தாமரை கண்கள், அனைத்துமே தாமரையோட இந்த ஈவன் அந்த நேவல் இல்லையா, அதாவது என்ன சொல்லுவாங்க இந்த தொப்புள், அது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிற அந்த வர்ணனை எல்லாம் வந்து ஏன் அதை அந்த அளவுக்கு வந்து வர்ணிக்கிறாங்கன்னாக்கா, நம்ம எப்பவுமே அழகு என்றால் ஈர்க்கக்கூடிய மனசு நமக்கு உண்டு இல்லையா, ஈர்க்கப்படக்கூடிய மனசு நமக்கு உண்டு. அப்ப பகவானுடைய திருமேடி அவ்வளவு சௌந்தரியமா இருக்கக்கூடியதை வந்து நம்ம காணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம மனசு அவர் தரப்புல வந்து செல்கின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாடிலி ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் அவருடைய சுபாவம், அதாவது ஆஸ்பீஷியஸ் மங்களகரமான அவருடைய இது அது திவ்யமான அந்த அவருடைய சுபாவம். ஸோ மேலும் வந்து ப்ளீசிங் ருச்சிரா, அதாவது அவன் கண்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈர்க்கப்படக்கூடியது. மேலும் அவர் மேல இருக்கக்கூடிய பிரகாசம்,
ஓகே, 4 டிஃபரன்ஸ். அழகு 64, 61, 64, 61லேருந்து 64 வரைக்கும் அந்த 60 எக்ஸ்ட்ரா அவருக்கு இருக்கக்கூடிய 4 அதுதான் இங்க பார்க்கல. அவருடைய தெய்வீகமான செயல்கள் இல்லையா, அவரை மாதிரி வந்து அவருடைய செயல்களை வந்து நம்மளால வந்து சொல்லவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க திரௌபதியினுடைய சுயம்வரம் பார்க்கணும் இல்லையா, அர்ஜுனர் வந்து அந்த வாரணாவதத்துல வந்து அவங்க எல்லாருமே மடிந்து விட்டார்கள் என்று, குந்தியோடு சேர்ந்து மடிந்து விட்டார்கள் என்று எண்ணிய இந்த உலகம் பகவான் ஒருத்தர் மட்டும்தான் அவங்க வந்து அதாவது அந்த இடத்துக்கு வந்து சேருவாங்க அப்படிங்கறத வந்து சாம்பல்யம் வருவாங்கன்றத வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய அந்த இது யாருக்கு தெரியும்? பகவான் ஒருத்தருக்கு தான். ஸோ அந்த லீலைகளையே அப்படிதான். ஸோ அர்ஜுனருக்காகவே அந்த சுயம்வரத்தை நடத்தினார் அவர் இல்லையா. எங்க இருந்தாலும் இந்த அறிவிப்பை கேட்ட பிறகு வந்து அர்ஜுனர் அந்த இடத்துக்கு வருவார் அப்படிங்கிறது வந்து அவருடைய இது அவருடைய செயல்பாடு. அங்க வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒண்ணு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அது எல்லாமே அவருடைய சாதுரியம் தான். ஓகே, மேலும் வந்து அந்த மகாபாரத போர்ல இவங்களுக்கு 11 அக்ரோனி சேனைகள், இவங்களுக்கு 7 அக்ரோனி சேனைகள், மொத்தம் 18 அக்ரோனி சேனைகள் தான். ஆனாலுமே படைபலத்துல அவ்வளவு பின்தங்கி இருந்த இவங்க வந்து அந்த படைபலத்தோடையும் வீரத்திலையுமே வந்து சலிக்காமல், அதாவது வீரத்துல பாத்தீங்கன்னாக்கா இவங்க இளைத்தவர்களே கிடையாது. ஸோ இந்த தரப்புலையுமே வந்து துரியோதன தரப்புலயும் நல்ல வீரத்தோடு இருக்கக்கூடியவங்க தான். பீஷ்மர், துரோணர் இவங்க எல்லாமே வெல்லவே முடியாது இல்லையா. ஆனாலும் அப்படிப்பட்டவங்களையுமே வந்து அதாவது அவங்களுடைய மரணத்திற்குமே பகவான் தான் வந்து காரணம் இல்லையா. ஸோ அப்படி ஒண்டர்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே செய்யறது யாரு? பகவான் ஒருத்தரால தான் செய்ய முடியும். கிருஷ்ணா இஸ் சரௌண்டட் பை லவ்விங் டிவோட்டிஸ். எப்பொழுதுமே வேற எந்த ஒரு இன்கார்னேஷன்லயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா பக்தர்கள் வந்து குழுமி இருக்கிறத? கண்டிப்பா கிடையாது இல்லையா. போவோம், சேவிப்போம். நாராயணர்னா தரிசனம். நாராயணுக்கு எல்லாமே வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் வந்து பக்தி. அங்கே அன்பு பரிமாற்றங்களை வந்து நம்ம வெளிப்படுத்துறதே கிடையாது நாராயண ஸ்வரூபத்துல, விஷ்ணு ஆர் நாராயணன். ஓகே, ஆனா கிருஷ்ணா அப்படி கிடையாது. அவரை சுத்தி எல்லாருமே இருப்பாங்க இல்லையா. ஸோ ஆயர்பாடியில் அவர் எப்ப தூங்கி எழுவாருன்னு காத்துட்டு இருக்கக்கூடியவங்க இல்லையா. ஸோ அதுக்காக கோப கோபியர்கள் எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஸோ கிருஷ்ணா அப்படின்னாலே வந்து அதாவது பக்தர்கள் வந்து ஈர்க்கப்படுகிறார்கள் இல்லையா. மேலும் அவருடைய அழகான வேணு, அதாவது பாத்தீங்கன்னா இது ஃப்ளூட் இல்லையா, புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழல் யோசை கேட்டுதான் வந்து கோபியர்கள் என்ன பண்றாங்க, எல்லாமே போட்டபடி விடகத மாதவா அதுல வந்து சொல்லப்பட்டிருக்குதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சோ அந்த கண்ணனுடைய அந்த வேணுகானத்தை கேட்டு வீட்டுல இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாம் தாங்கள் செய்து கொண்டிருந்த செயல்களை எல்லாம் அப்படியே விட்டு அந்த இதுக்கு வந்து காட்டுக்கு செல்றாங்க இல்லையா, ராச நடனம் புரிவதற்காக. ஸோ அந்த மாதிரி அவருடையது. மேலும் எக்விஸ்டிக் பியூட்டி கிருஷ்ணாவுடையது. அவரை போல அழகு யாருமே கிடையாது. இந்த 4 தான் வந்து டிஃபரன்சஸே. இது எந்த ஒரு ரூபத்திலுமே கிடையாது. ஓகே, பிற ரூபத்திலுமே அவர் அழகா தான் இருப்பார். ஆனா அனைத்தையும் காட்டிலுமே கிருஷ்ண இதுலதான் வந்து அதிகமான அழகு கொண்டவர் அப்படிங்கிறத வந்து ஓகே. அதனாலதான் கவர்ச்சி, இந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு கதைகள் இருக்கு நமக்கு. எனவே ஒரு முறை அவரால் கவரப்பட்ட பின், ஒரு முறை நம்ம அவருடைய இதை வந்து வசீகரிக்கப்பட்டு விட்டால் அவரது பிரிவை ஒருவரால் சகித்துக் கொள்ளவே இயலாது. நம்ம அர்ஜுனரோட அந்த மாதிரிதான் பண்ணார் இல்லையா. பகவான் அவர் இந்த பிரபஞ்ச அவதாரத்தை முடித்து கொண்டு அவர் பூலோகத்திற்கு சென்ற பிறகு அர்ஜுனன் வந்து அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அதாவது அரண்மனையில் இருக்கக்கூடிய அரசிகளை எல்லாமே வந்து அவர் வந்து தன்னுடைய அஸ்தினாபுரத்துக்கு அழைச்சி செல்லணும் பொழுது ஒரு கேவலம், அதாவது வெறுமனே இந்த மாடு மேய்க்கக்கூடிய அவங்க இடத்துலயே வந்து அர்ஜுனர் தோற்று போய் விடுகிறார், பொலி விழந்து இல்லையா. ஸோ வந்து அரண்மனைக்கு வந்து திரும்புகிறார். ஸோ அதாவது அந்த ஒரு பாவத்தோட வர்றாரு ஆக்சுவலி. ஸோ அப்படின்னா அங்கே பிரிவினுடைய வேதனையை வந்து அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஸோ அவரது பிரிவை ஒருவரால் சகித்துக் கொள்ள இயலாம் 100%. இது ஏன் இப்படி? ஏனெனில் சூரிய கோலத்துடன் கதிர்கள் எப்படி ஒட்டி இருக்கோ அது போலதான் வந்து
பகவானோடு ஏற்படக்கூடிய நித்திய உறவை வந்து நாம் என்னைக்குமே வந்து விட்டுவிட முடியாது இல்லையா? அவரோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் எப்பொழுதுமே வந்து நிரந்தரமானது இல்லையா? சூரியனுடைய ஒளி வந்து எப்பயாவது நம்ம சூரியன் இருந்து நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியுமா? சூரிய ஒளி வந்து சூரியனுக்கே உரித்தானது. அது போல பகவானோடு இருக்கக்கூடிய இந்த ஜீவராசிகளுடைய உறவுமே வந்து அவருக்கு உரித்தானதுதான். சூரிய கதிர்களின் அணு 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 கதிர்களின் அணுகளாகும். இவ்வாறாக சூரிய கதிர்களையும் சூரியனையும் பிரிக்கவே முடியாது இல்லையா? மேகத்தால் உண்டாகும் பிரிவு தற்காலிகமானது. நம்மளால இங்க இருந்து பார்க்கும்போது சூரியனை பார்க்க முடியலன்னா கண்டிப்பா அது வந்து என்னது ஆக்சுவலி நம்ம அது வந்து மேகத்தால் சூரியன் வந்து மறைக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். சோ அதனால நம்ம கண்களுக்கு புலப்படாதனால அந்த இடத்துல சூரியன் இல்லாம கிடையாது. சோ சூரியன் இருக்கின்றான், ஆனால் அது நம்ம கண்களுக்கு புலப்படாது. அதுதான் நம்முடைய குவாலிஃபிகேஷன். ஓகே, மேகம் விலகிய உடனேயே சூரியனின் கதிர்கள், அதாவது கதிர்கள் அவற்றின் இயற்கையான பிரகாசத்தை மீண்டும் வந்து வெளிப்படுத்தின. மேலும் அது போலவே பரமபுருஷரின் அணுவை போன்ற அங்கங்களான ஆத்மாக்கள் நம்ம எல்லாருமே இல்லையா செயற்கையான மாயத்திரைகளால் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்டுள்ளன. ஸோ அதாவது நாம வந்து தரிச மகாமாயால வந்து நம்ம ஆல்ரெடி யோக மாயை, அது மேல ஒரு மகாமாயை, இந்த பக்கம் வந்து ஜீவராசி, அந்த பக்கம் வந்து பரம்பொருள் இல்லையா? ஸோ இந்த மகாமாயை மற்றும் யோக மாயை கடந்துதான் அந்த அதாவது நம்ம வந்து இறைவனிடத்துல வந்து தஞ்சம் புக முடியும் இல்லையா? மேலும் செயற்கையான மாயத்திரையால் பகவான் பிரிக்கப்பட்டுள்ளன. மாயசக்தி மாயத்திரை விலக்கிவிட வேண்டும். அது விளக்கப்பட்டு விட்டால் ஜீவராசிகள் பகவானை நேருக்கு நேர் காண முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம திறன்மையேன பார்த்தேனா அந்த அந்த ஸ்லோகம் என்னது? 15th ஸ்லோகம். हिरण्मयेन पात्रेण सद्यापितं मुखं तत्त्वं भूषण आभावृणु सत्य धर्माय दृष्टये. ஒரே நிமிஷம், அர்ஜென்ட் டெம்பிள்ல இருந்து கால். हिरण्मयेन पात्रेण सत्यशापिहितं मुखं तत्त्वं भूषण अपावृणु சத்திய தர்மாய திருஷ்டயே இல்லையா? அதாவது உங்களுடைய அழகான முகத்தை இல்லையா எதனால் மறைக்கப்பட்டிருக்கு? அதாவது பிரம்மஜோதியால் அந்த அதுல வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க வந்து அன்புடன் வந்து அதை நீங்க தயவு செய்து விளக்குங்க அந்த திரையை. நான் உங்களுடைய அதாவது உண்மையான அந்த முகத்தை காணணும்னு நான் வந்து விருப்பப்படுறேன். எக்ஸிக்யூட் யுவர் செல்ஃப் டு யுவர் பியூர் டிவோட்டி அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம பியூர் டிவோட்டி ஆகணும். தட் இஸ் ஒன் திங். ஆனா அந்த இடத்துல அந்த மந்திரம் வந்து அதை தான் சொல்றது இல்லையா? பகவான் வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய நிலை. மேலும் மேகத்தால் உண்டாகும் பிரிவு தற்காலிகமானது, செயற்கையானதும் ஆகும். மேக விலகிய உடனே சூரியனின் கதிர்கள் அவற்றின் இயற்கையான பிரகாசத்தை மீண்டும் வெளிப்படுத்துகிறது இல்லையா? அது போல பரமபுருஷரின் அணுவை போன்ற அங்கங்களான ஆத்மாக்கள் நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள் இல்லையா? செயற்கையான மாயத்திரையால் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்டது இல்லையா?
யோகமாயை மகாமாயை இல்லையா? பகவான் மேல இருக்கிறது யோகமாயை, அது நம்ம மேல இருக்கிறது என்னது? மகாமாயை. அந்த 2 திரைகளை விளக்கினாதான் நம்ம டைரக்டா வந்து பகவானை சேவிக்க முடியும். மாய சக்தி அல்லது மாய திரையை விலக்கிவிட வேண்டும். அது விளக்கப்பட்டதும் ஜீவராசியால் பகவானை நேருக்கு நேர் காண முடியும். சோ அப்ப நாம என்ன செய்யணும்? இந்த மகாமாயையை வந்து வெல்லணும் இல்லையா? பௌதீக இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை நம்ம அடையணும். அப்போ நம்ம பகவானை வந்து அந்த திரையோடு இருக்கக்கூடிய பகவானை நம்மளால காண முடியும் இல்லையா? பிரகாசத்தை. அதையும் தாண்டி நாம பகவானிடத்துல பிரார்த்திக்கும் பொழுது அவருடைய முழு ரூபத்தையுமே நமக்கு தரிசனம், சச்சிதானந்த அந்த நிலையை வந்து நம்ம பார்க்க முடியும். அதற்கு நாம விசுத்த சத்துவம் அல்லது சுத்த சத்துவத்துல நிலை கொள்ளும். மாயா சக்தி அல்லது மாய திரையை விலக்கிவிட வேண்டும். அது விளக்கப்பட்டதும் ஜீவராசியால் பகவானை நேருக்கு நேராக காண முடியும். இதனால் அவனுடைய துன்பங்களுமே விளங்கிவிடும். நம்மில் ஒவ்வொருவரும் வாழ்வில் துன்பங்களை விலக்கிவிட விரும்புகிறோம். ஆனால் அதை செய்முறை நமக்கு தெரியவதில்லை. எப்படி விளக்கணும்னு தெரியறதில்லை இல்லையா? இறை தொண்டு ஆற்றி இறைவனை மையமாக வைத்து நாம் செயல்பட்டோம் என்றால் அந்த துன்பங்கள் என்பது துன்பமாக இருக்காது. அதுவுமே ஒரு செயல்பாடுதான் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து நமக்கு பேரும். எனவே செய்முறை இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை கிரகிப்பதும் கிரகிக்காததும் நம்ம கையில தான் இருக்கு இல்லையா? எப்படி பக்குவமா ஆற்றணும்ன்றது வந்து நம்ம மைண்டுக்கு வரணும் இல்லையா? ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துட்டு போறோம்ன்றது ரொம்ப முக்கியம். நாகலோகத்தின் தலைநகரான போகவதி கீழே தான் இருக்கிறது நாகலோகம் இல்லையா? ரசத்தலம் நினைக்கிறது. பாதாளத்துக்கு முன்னாடி இருக்கிறது மகாத்தலம், ரசாத்தலம். இந்த 2துலயுமே வந்து ஏதோ ஒண்ணுத்துல வந்து நாகங்கள் இருக்கு. அந்த நாகங்களுடைய அந்த தலைபாகத்துல என்ன இருக்குனாக்கா வைடூரியங்கள், இந்த நாகத்துல இருந்து என்ன ஒரு இது வரும், நம்ம அது ரத்தினங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த தலை மேல இருக்குமா, பூஃப்னு சொல்லுவாங்க. சோ அந்த ரத்தினங்களால அங்க பிரகாசமா இருக்கும், இல்லைன்னா அந்த இடமே வந்து பிரகாசமா இருக்காது. நாகர்களின் பாதுகாக்கப்படுவதை போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எண்ணெயான பலசாலியான போஜன், மது, தசாஹரன், அர்ஹன், குகரன், அந்தகன் ஆகியோரை போன்ற விஷ்ணு வம்சத்தினால் துவாரகா பாதுகாக்கப்படுகிறது. சோ எப்படி அந்த ரத்தினங்களால் அந்த உலகம், கீழே இருக்கக்கூடிய உலகம் பிரகாசிக்கப்படுகிறதோ அது போல பகவானுடைய இந்த அதாவது இணையான பலசாலிகளான இந்த போஜன் அவங்களால வந்து துவாரகாபுரி வந்து ரட்சிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டது. நாகலோகம் பூமி கீழே உள்ளது இல்லையா? அங்கு சூரிய ஒளி கிடையாது. நமக்கு கீழே இருக்க உலகத்துல வந்து சூரிய ஒளியே கிடையாது. அங்க எல்லாமே இந்த ஆர்னமெண்ட்ஸ் இல்லையா? அதன் அடிப்படையில தான் நமக்கு அங்க பிரகாசமே இருக்கிறது. நாகங்களுடைய தலைகளின் மீதுள்ள ஆபரணங்களினால் ஒளி கதிர்களால் அக்கிரகத்தின் இருள் அகற்றப்படுகிறது. மேலும் நாகங்களின் சுகத்திற்காக என்று அழகிய தோட்டங்கள், சிற்றாறுகள் போன்றவை அங்குள்ளன என்று கூறப்படுகிறது. அங்கேயுமே ஆப்புலண்டு கம்மி கிடையாது. ஓகே, இந்த இடமும் நாகலோக வாசிகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று தெரிகிறது. அதை போலத்தான் துவாரகாபுரியுமே விஷ்ணு வம்சத்தினால் நன்கு பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இவ்வுலகில் பகவான் வெளிப்படுத்தியதற்கு இணையான சக்தியை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஸோ அதாவது பகவானுக்கு இணையான சக்திகளை வெளிப்படுத்துறதுக்கு அவங்க எல்லாருமே பெற்றிருந்தார்கள் என்று அப்படின்னா பாதுகாக்கிறது இல்லையா? பகவானுடைய அவருடைய அதாவது வலிமையை வந்து கம்சனை வந்து மல்யுத்தத்துல கொன்ற அந்த வலிமையை நம்ம பார்க்கணும். பகவானால செய்ய முடியும். ஆனா யாரை எப்படி வதைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இறைவனுடைய அது சித்தம். அதுக்கேத்த மாதிரிதான் வந்து இந்த செயல்பாடுகள் எல்லாமே. ஓகே, நான் இன்றைக்கு இதோட இருக்கிறேன். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास सागर की जय. हरे कृष्णा हरे